ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு ஓசி ஸ்கொயர். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கரண்ட் ட்ரெண்டில் இருக்க மைக்ரோவேவ் எடிட்டை DaVinci Resolve எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மைக்ரோவேவ் எடிட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த ஸ்டைல் எடிட்டை தான் நம்ம DaVinci Resolve பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், நம்ம சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி ஸ்கொயர். நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி மைக்ரோவேவ் எடிட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட்டேஜ் வந்து கரெக்டாக எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபாட் வந்து வச்சிட்டேன், ஓகேவா. தென் வந்து அப்படியே சென்டர் ஆஃப் த ஃப்ரேம் வந்து போயிடுவேன், ஓகேவா. தென் சென்டர் ஆஃப் த ஃப்ரேம் போயிட்டு ஆக்ஷன் வந்து பண்ணுறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நான் வந்துடுவேன். கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி நம்ம ஹாஃப் சர்க்கிள்க்கு மட்டும் ரொட்டேட் பண்ணணும், ஓகேவா. மீதி வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஆக்ஷன் பண்ணுறேன்னா இதே மாதிரியே ஒரு 2-3 ஆக்ஷன் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு ட்ரெஸ்ஸில் பண்ணீங்கன்னா கூட இன்னுமே நல்லாயிருக்கும், ஓகேவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல ஒரே ஒரு ஆக்ஷன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக இந்த சென்டர் ஃப்ரேம்க்கு வர வரைக்கும் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ஆக்ஷன் வந்து இப்போ கட் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த இடத்துல மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா, லெஃப்ட் ஏரோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃப்ரேம் லெஃப்ட்டில் வந்து போகலாம். தென் வந்து கரெக்டாக இந்த இடத்துல ஒரு கட்டு, தென் ரைட் ஏரோ ப்ரெஸ் பண்ணிட்டு எந்த இடத்துல சென்டரில் கரெக்டாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இங்கே ஒரு கட்டு, ஓகேவா. இப்போ வந்து நமக்கு 2 கிளிப் வந்து கிடச்சிருச்சு. இதையும் செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணி இதையும் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். தென் அப்படியே மூவ் பண்ணிக்கலாம், ஓகேவா. இது 2த்தையும் இந்தாண்ட மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் வந்து என்ன கிளிப் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஆக்ஷன் வந்து எங்கே வருதுன்னு பார்ப்போம். கரெக்டாக இந்த சைடு டர்ன் பண்ணோடனே இந்த இடத்துல ஒரு கட்டு, தென் வந்து கரெக்டாக இந்த சென்டர் கிட்ட வரும்போது இந்த இடத்துல ஒரு கட்டு, இந்த கட்டையும் கொண்டு வந்து ஃபைனல் பண்ண கிளிப் கூட வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இந்த மைக்ரோவேவ் எடிட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி போகும், தென் வந்து ரிவர்ஸில் வரணும். ஸோ இந்த கிளிப்பை நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ணணும். அது வந்து எப்படி பண்ணணும்னா, இந்த கிளிப்பை வந்து இன்னொரு வாட்டி காப்பி பண்ணிக்கோங்க, எகைன் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. தென் இந்த செகண்டாக இருக்க கிளிப்பை ரைட் கிளிக் பண்ணிட்டு சேஞ்ச் கிளிப் ஸ்பீடு அங்கே போயிட்டு ரிவர்ஸ் ஸ்பீடு வந்து கொடுத்துருங்க, ஓகேவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஃபெக்ட் வந்து ஈஸியாகவே வந்துடும். இதே ஸ்டெப்பை தான் நீங்கள் வந்து எல்லா கிளிப்புக்குமே யூஸ் பண்ணுவீங்க, ஓகேவா. இது ஈஸியாகவே பண்ணிட்டீங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் பீட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து வைக்கணும், ஓகேவா. அதுக்கு நம்ம எதை யூஸ் பண்ணுவோம்னா ரீடைம் கண்ட்ரோல்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். அது எப்படி யூஸ் பண்ணணும்னா இருங்க, உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட இன்ட்ரோ எடிட் பண்ணதே வந்து வச்சுருக்கேன், ஓகேவா. இதை கரெக்டாக இந்த மாதிரி மியூசிக் பீட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து வைக்கணும், ஓகேவா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுக்குள்ளேயே வந்து ஃபுல் பீட்டே வந்து முடிஞ்சிருச்சு. 2வது பீட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வரைக்கும் வந்து வருது. இதுக்குள்ள வந்து எனக்கு ஏத்த மாரி நான் தான் சேஞ்ச் பண்ணணும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட் இங்க வந்து வந்துடுறோமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, மார்க் வந்து வச்சுப்போம். இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்குள்ள எனக்கு வந்து அந்த பீட் வந்து முடியுது. இதுக்குள்ள எனக்கு 2 கிளிப் வேணும் அப்படிங்கிறப்போ, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றீங்கன்னா, இந்த கிளிப்பை செலக்ட் பண்ணிட்டு ரீடைம் கண்ட்ரோல் வந்து குடுத்துக்கோங்க. ரீடைம் கண்ட்ரோல் குடுத்தீங்கன்னா, இந்த மேல இருக்குல்ல, இத நீங்க இன்கிரீஸ் பண்ணீங்கன்னா, ஸ்பீட் வந்து ஸ்லோ பண்ணலாம், இன்கிரீஸ் பண்ணலாம். ஓகேவா? தென் இப்போ ஸ்லோ பண்ணிட்டீங்களா? தென் இத வந்து காப்பி பண்ணிக்கோங்க. கரெக்ட்டா இப்ப இதுவும்னா, இதுக்கு கொஞ்சம் சென்டரா இருக்க மாரி பார்த்துக்கோங்க. இல்லன்னா மியூசிக் பீட்டுக்கு ஏத்த மாரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதையே வந்து காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ, இப்போ நான் கண்ட்ரோல் ஆர பிரஸ் பண்ணா 2ம் பார்த்தீங்கன்னா, ஒரே ஸ்பீட்லயே இருக்கும். ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ண போறீங்க. சேஞ்ச் கிளிப் ஸ்பீட குடுத்துட்டு, ரிவர்ஸ் ஸ்பீட் வந்து குடுத்துட்டீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துலயும் இந்த மாரி அனிமேஷன் வந்து வந்துரும். இத நீங்க வந்து மியூசிக் பீட்டுக்கு ஏத்த மாரி பண்ணுங்க, ஓகேவா. இத வந்து இன்னும் நெறைய பேர் வந்து எப்படி பண்றாங்கன்னா, இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, நான் இந்த சைடு ஃபேஸ் பண்ணதுலருந்து ஃப்ரண்ட் ஃபேசிங் வரைக்கும் வச்சிருக்கேன். ஆனா நெறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த சைடு இந்த டயகனல்ல இருந்து இங்க வர மாரி ஸ்லோ மோஷன்ல வந்து வைக்கிறாங்க, ஓகேவா. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட் இந்த இடமா இந்த இடத்துக்கிட்ட வந்து கட் பண்ணணும், ஓகேவா. இப்ப கட் பண்ட்டு, தென் வந்து கண்ட்ரோல் ஆர், ஓகேவா. தென் என்ன பண்ணுவீங்க, எப்பயும் போல காப்பி பண்ணுவீங்க. பின்னாடி வந்து பேஸ்ட் பண்ணுவீங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு சேஞ்ச் கிளிப் ஸ்பீட் குடுத்துட்டு, ரிவர்ஸ் ஸ்பீட் வந்து குடுப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஒரு எஃபெக்ட் வந்து வந்துருச்சு. ஸோ, இதுல வந்து நம்ம இன்னுமே நெறைய இருக்கு. இப்ப 2வதா இருக்கிறத வந்து நான் டெலீட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா, நான் 30 ஃப்ரேம்ஸ் பெர் செகண்ட்ல தான் வந்து ஷூட் பண்ணேன். இந்த மாரி ஸ்லோ மோஷன் பண்ணும்போது, அங்கங்க வந்து நமக்கு ஃப்ரேம்ஸ் வந்து அடி வாங்கும். ஓகேவா? லைட்டா லேகியா தெரியும். அந்த மாரி தெரியக்கூடாதுன்னா, இப்ப இந்த கிளிப்ப செலக்ட் பண்ணிட்டு, இன்ஸ்பெக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரீடைம் அண்ட் ஸ்கேலிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். இதுல வந்து ரீடைம் ப்ராசஸ வந்து ஆப்டிகல் ஃப்ளோவுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிருங்க.
மோஷன் எக்ஸ்ட்ரீமேஷனை வந்து என்ஹான்ஸ்டு பெட்டர் வந்து கொடுத்துருங்க. இதை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கேயோ ஃப்ரேம் வந்து லேக் ஆச்சுன்னா DaVinci Resolve வந்து அடிஷ்னலாக ஃப்ரேம் ஆட் பண்ணி தரும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இப்போ ப்ளே பண்ணி பார்க்கும்போது லைட்டா லாகியா மேபி தெரியலாம். ஆனா வீடியோ வந்து அவுட்புட் எடுக்கும்போது பெர்ஃபெக்ட்டா வந்து வரும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, காப்பி பண்ணியாச்சு. இங்க பேஸ்ட் பண்ணியிருக்கேன். தென் ரைட் கிளிக் பண்ணிட்டு, சேஞ்ச் கிளிப் ஸ்பீடு குடுக்குறீங்க, ரிவர்ஸ் ஸ்பீட் குடுக்குறீங்க, சேஞ்ச் குடுக்குறீங்க. இப்போ வந்து ஃபார்வர்ட்லயும் வருது, ரிவர்ஸ்லயும் வந்து வருது. இதோட கான்செப்ட் வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிளிப் வந்து வரணும். தென் அத ரிவர்ஸ்ல போடணும். நீங்க ஸ்லோ மோஷன்ல பண்ண போறீங்க அப்படின்னா, ரீடைம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி ஸ்லோ மோஷன் வந்து பண்ணுங்க. ஸ்லோ மோஷன்ல பண்ணும்போது இந்த செட்டிங்ஸ் வந்து வச்சீங்கன்னா, உங்களுக்கு அவுட்புட் வந்து இன்னுமே நல்லாருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்க இந்த மாரி ஃபாஸ்ட்டாவே வச்சுக்கிறேன் ப்ரோ அப்படின்னீங்கனாலும், அந்த மியூசிக் பீட்டுக்கு ஏத்த மாரி நீங்க சேஞ்ச் பண்ணும்போது, இதையும் வந்து கண்ட்ரோல் ஆர் குடுத்துக்கோங்க. இதையும் வந்து கண்ட்ரோல் ஆர் வந்து குடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து என்ன பண்ண போறீங்க? அந்த பீட் வந்து இதோட முடியுதுன்னா, இதுக்கேத்த மாரி வந்து இதையும் தென் இந்த மாரி இப்போ வந்து நான் பண்ணேன்ல, இந்த ஏரோ வந்து வந்துச்சுன்னா, நீங்க வந்து ட்ரிம் பண்றீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? இந்த ஃப்ரேம் வந்து கட் ஆயிட்டே இருக்கும். ஓகேவா? கரெக்ட்டா இந்த மேல வந்து இந்த மாரி இருக்குல்ல, இந்த ஏரோல இருக்கும்போது தான் ஸ்பீடு வந்து சேஞ்ச் ஆகும். நீங்க நார்மலா இந்த மாரி ஏரோல இருக்கும்போது பண்ணிட்டீங்கன்னா, இந்த மாரி கட் ஆயிரும். ஸோ, அத மட்டும் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கடைசியா ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு கிளிப்ப வச்சு மட்டும் சொல்றேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஒரு கிளிப் இருக்கு. இத நம்ம ரிவர்ஸ் ஸ்பீட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? காப்பி பண்ணிட்டு, தென் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டா வருது. தென் வந்து ரிவர்ஸ் பண்ணா ரைட் கிளிக் பண்ணிட்டு, சேஞ்ச் கிளிப் ஸ்பீட குடுத்து, ரிவர்ஸ் ஸ்பீட வந்து குடுத்துக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து ஃபார்வர்ட்ல வரும். தென் வந்து ரிவர்ஸ்ல போகும். ஓகேவா? இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு எப்படி பண்ணணுங்கிற ஐடியா வந்து வந்துருச்சு. இப்போ கரெக்ட்டா மியூசிக் பீட்டுக்கு ஏத்த மாரி பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளேயே எனக்கு வந்து பீட் முடியுது. இதுக்குள்ளேயே இந்த கிளிப் வந்து வரணும் அப்படிங்கிறப்போ, கண்ட்ரோல் ஆர் குடுத்து, ரீடைம் கண்ட்ரோல்ல இதுவரைக்கும் வந்து வச்சுக்கோங்க. தென் அடுத்த பீட் வந்து எங்க வருது அங்கன்னு பார்த்துட்டு, இதுக்கு ஒரு கண்ட்ரோல் ஆர் குடுத்துட்டு, நீங்க ஸ்லோ மோஷன் வேணும்னா ஸ்லோவா இழுத்து விட்டு பண்ணிக்கலாம். இல்ல ஃபாஸ்ட் மோஷன் வேணும்னா இந்த மாரி பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு டிஃபரெண்ட்டான அனிமேஷன் வந்து கிடைக்கும். ஓகேவா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரியே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் கைஸ்.